வணக்கம். இந்த பதிவு குற்றத்தின் குரல். நான் விக்னேஷ். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வழக்கு கடந்த சில நாட்களுக்கு முன்னால் சென்னை பகுதியை பரபரப்புக்குள்ளாக்கின ஒரு வழக்கு. இந்த வழக்கோட ஆரம்ப புள்ளி ஒரு தாய் மற்றும் மகன் ஆவடி மகளிர் காவல் நிலையத்தில் ஒரு புகார் கொடுக்குறாங்க. அதாவது அந்த புகாரில் தன்னுடைய மனைவி தன்னை மோசம் செஞ்சிட்டதாகவும் அவரோட நகை, பணம் மற்றும் சொத்துக்களை அபகரிக்க முயற்சி பண்ணுறதாகவும் கணேஷ் அப்படின்ற நபர் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாரு. இது மட்டும் இல்லாமல் கணேஷ் சொன்ன இன்னொரு விஷயம் என்னென்னா, தன்னுடைய மனைவி அவங்களுக்கு நடந்த முன்னாள் திருமணத்தை மறைச்சி தன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டே சொல்லியிருந்தாரு. இந்த வழக்கை எடுத்துக்கிட்ட ஆவடி போலீஸார் விசாரணையை தொடங்குறாங்க. அந்த விசாரணையில் பல திடுக்கிடும் உண்மைகள் தெரிய வருது. சரிங்க, யார் இந்த பெண், அவங்க ஏன் கணேஷை ஏமாத்தினாங்க அப்படின்றத பற்றி இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்கலாம் வாங்க. ஆவடி முத்துப்பேட்டை பகுதியை சார்ந்த இந்திராணி, அவருடைய மகன் கணேஷ் ஒரு தனியார் நிறுவனத்தில் மேனேஜராக வேலை பார்த்துட்டு வந்திருக்காரு. அவருக்கு 6 ஆண்டுகளுக்கு முன்னால் திருமணமாகி விவாகரத்தம் ஆகியிருந்துச்சு. அதனால கணேஷ் மறுமணத்திற்காக பெண் பார்த்துட்டு வந்திருக்காரு. அந்த நேரத்தில் தான் ஒரு புரோக்கர் மூலயமா சரண்யா அப்படின்ற பெண் அவருக்கு அறிமுகமாகறாரு. இந்த பெண் பார்க்கும் படலத்தில் கணேஷுக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம், சரண்யா ஆந்திர மாநிலம் திருப்பதி புத்தூர் பகுதியை சார்ந்தவங்க. அதை தவிர சரண்யாவை பற்றி கணேஷ்க்கு எந்த ஒரு விஷயமும் தெரியாது. நம்ம ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கிணறு தோண்ட தோண்ட பூதம் வெளியில் வந்துச்சு அப்படின்னு. ஆனால் சரண்யாவை பற்றி பிற்காலத்தில் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்த கணேஷுக்கு தெரிய வந்த பல விஷயங்கள், ஒரு பூதம் இல்லை, கிணற தோண்ட தோண்ட பல பூதங்கள் வெளியில் வந்த மாதிரி இருந்துச்சு. இதில் கணேஷுக்கு பேரிடியாக இறங்கின ஒரு விஷயம் என்னன்னா, சரண்யாவுக்கு 55 வயசு. முதல்ல இந்த விஷயத்தெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னால் அந்த பெண் பார்க்கும் படலத்தில் நடந்த சில விஷயங்களை பற்றி பார்ப்போம். புரோக்கர் மூலயமா சரண்யாவை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட கணேஷ் புத்தூருக்கு பொண்ணு பார்க்க கிளம்பி போயிருக்காரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட சரண்யா எங்கே தான் மேக்கப் இல்லாமல் போய் நின்னா தன்னுடைய உண்மையான வயசு தெரிஞ்சிடும் அப்படின்னு பயந்து ஒரு நல்ல பியூட்டி பார்லருக்கு போய் தன்னோட ஹேர்ஸ் எல்லாம் ஸ்டேக் பண்ணிவிட்டு ஃபுல் மேக்கப்பில் ரெடி ஆகி பொண்ணு பார்க்குற இடத்துக்கு போய் நிற்கிறாங்க. அங்கே வந்த கணேஷ் ஃபுல் மேக்கப்பில் இருந்த சரண்யாவை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி அங்கேயே சம்மதமும் தெரிவிக்கிறாரு. மேற்கொண்டு அங்கே கணேஷுக்கு நடந்த இன்னொரு கொடுமையான விஷயம் என்னென்னா, கணேஷுக்கு சரண்யா வீட்டில் இருந்து எதுவுமே வரதட்சணையாக கொடுக்க முடியாது. ஏன்னா அவங்க ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சார்ந்தவங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. ஆனால் கணேஷ் அதையே ஏற்றுக்கிட்டு தானே இந்த கல்யாணத்தை நடத்துகிறதா ஒத்துக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் சரண்யாவுக்கு 25 சவரன் நகையும் வாங்கி கொடுத்து கல்யாணமும் பண்ணியிருக்காரு. கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் கணேஷும் சரண்யாவும் சந்தோஷமாக இருந்திருக்காங்க. ஆனால் கணேஷுக்கு தெரியாது சரண்யாவோட உண்மையான சுயரூபம் என்னன்னு. கல்யாணமாகி சில மாதங்கள் நகருது. அதுக்கப்புறமா தான் சரண்யாவோட உண்மையான சுயரூபத்தை சரண்யா காட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதாவது கணேஷ் கிட்ட தன்னோட மாத சம்பளம் எல்லாத்தையும் சரண்யா கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டோட பொறுப்பு எல்லாத்தையும் இந்திராணி கிட்ட இருந்து சரண்யா கிட்ட அந்த பொறுப்பு எல்லாத்தையும் ஒப்படைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கெல்லாம் மேலே கணேஷோட சொத்து எல்லாத்தையும் சரண்யா பேரில் மாற்ற சொல்லி நிர்பந்தமும் பண்ணியிருக்காங்க. இதனால கணேஷ் கடும் மன உளைச்சலுக்கு ஆளாகியிருக்காரு. இப்படியே நாட்கள் நகர சரண்யாவோட அட்டூழியங்கள் எல்லாம் அதிகரிச்சுட்டே வந்திருக்கு. ஒரு கட்டத்தில் இந்திராணியை சரண்யா வீட்டை விட்டு துரத்திருக்காங்க. இதை தட்டி கேட்ட கணேஷ்கிட்டையும் தகராறு பண்ணியிருக்காங்க. ஒரு கட்டத்தில் கணேஷ் தன்னோட சொத்து எல்லாத்தையும் சரண்யாவுக்கு எழுதி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அவரோட நிம்மதியாக வாழ மட்டும் சொல்லியிருக்காரு. கணேஷோட இந்த முடிவை கேட்ட சரண்யா ரொம்பவும் சந்தோஷமாக இருந்திருக்காங்க. ஆனால் சில நாட்களுக்கு பிறகு கணேஷ் சொத்துக்களை சரண்யா பேருக்கு மாற்ற சில ஆவணங்கள் தேவைப்படுறதா சரண்யா கிட்ட சொன்னார். அவர் சரண்யா கிட்ட ஆதார் கார்டு, பேன் கார்டு உள்ளிட்ட ஆவணங்களை கேட்டார். ஆனால் சரண்யாவோ எந்த ஒரு ஆவணத்தையுமே கொடுக்க தயாராக இல்லை. இதற்கான அர்த்தம் கணேஷுக்கு புரியாமலே இருந்திருக்கு. ஆனால் நாட்கள் செல்ல சரண்யா கிட்ட கணேஷ் திரும்ப ரெஜிஸ்ட்ரேஷனுக்காக ஆவணங்களை கேட்டுக்கிட்டே இருந்திருக்காரு. ஒரு கட்டத்தில் மறுக்க முடியாத சரண்யா தன்னோட ஆதார் அட்டையை கணேஷ் கிட்ட கொடுக்குறாங்க.
கணேஷும் அதை வச்சுக்கிட்டு ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு போகலாம் அப்படின்னு கிளம்புற நேரத்தில் கணேஷும் இந்திராணியும் ஒரு விஷயத்த கவனிக்கிறாங்க. அது என்னன்னா, அந்த ஆதார் அட்டையில் சரண்யா கேர் ஆஃப் ரவி அப்படின்னு இருந்திருக்கு. ஆந்திராவில் கேர் ஆஃப் அப்படின்றத எதை குறிப்பிட பயன்படுத்துவாங்கன்னா, ஒரு பெண்ணுடைய கணவருடைய பெயர். இதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்ச கணேஷும் இந்திராணியும் ஆவடி மகளிர் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குறாங்க. அந்த புகாரை எடுத்துக்கிட்டு விசாரணையை தொடங்கின போலீஸாருக்கு பல திடுக்கிடும் தகவல்கள் கிடைச்சிது. அதாவது இந்த பதிவோட தொடக்கத்தில் நாம் கிணறு வெட்ட வெட்ட பல பூதங்கள் கிளம்புச்சு அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அதில் ஒரு பூதத்தையா இப்போ நம்ம தனித்தனியாக பார்ப்போம். அதாவது நான் இங்கே பூதங்கள் அப்படின்னு குறிப்பிட்டது என்னன்னா, சரண்யாவை பற்றின உண்மைகள் தான். சரண்யா உண்மையாகவே ஆந்திர மாநிலத்தை சார்ந்தவங்க தான். ஆனால் அந்த ஒரு விஷயத்தை தவிர சரண்யாவோட விஷயத்தில் எதுவுமே உண்மை கிடையாது. அவங்களோட பேர் உட்பட சரண்யாவோட விஷயத்தில் இருந்த ஒரே ஒரு உண்மை என்னன்னா, அவங்க ஆந்திர மாநிலத்தை சார்ந்தவங்க. அதுக்கப்புறமா அவங்க சொன்னது எல்லாமே பொய் தான். சரண்யாவோட உண்மையான பெயர் சுகுணா. ரவி என்கின்ற நபரை முறைப்படி திருமணம் செஞ்சுருக்காங்க. அந்த திருமண பந்தத்தின் மூலமாக அவர்களுக்கு 2 பெண் பிள்ளைகளும் இருந்திருக்காங்க. இன்னைக்கு நிலையில் அந்த 2 பெண் பிள்ளைகளுக்கும் திருமணமாகி அவங்களுக்கு குழந்தைகளும் இருக்காங்க. சுகுணாவும் ரவியும் திருமணமாகி சில ஆண்டுகள் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா சுகுணாக்கு ரவியோட ஏற்பட்ட மனக்கசப்பு காரணமாக சுகுணா விவாகரத்து வாங்கிக்கிட்டு தனியாக வந்து பிஎஸ்என்எல்ல வேலை செஞ்சு ஓய்வு பெற்ற தன்னோட தாயார் சாந்தாம்மாவோட தனியாக வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. சுகுணாக்கும் சாந்தாம்மாக்கும் பெரிய அளவில் எந்த வருமானமும் இல்லை அப்படின்றனால 2 பேரும் அவர்களுடைய செலவுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் விழி பிதுங்கி நின்றுட்டு இருந்திருக்காங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு யோசனை வந்திருக்கு. அது என்னன்னா, திருமணமாகி விவாகரத்தான ஆண்களை குறி வச்சு புரோக்கர்கள் மூலமாக அவங்கள அணுகி அவங்கள திருமணம் செஞ்சு அவங்கக்கிட்ட இருந்து பணமும் நகையும் பறிக்கிறது தான் அந்த யோசனை. அந்த யோசனையின்படி ரவியை விட்டு விலகி வந்ததுக்கு அப்புறமா சுகுணா சந்தியான்னு தன்னோட பெயரை மாற்றிக்கிட்டு ஒரு புரோக்கர் மூலயமா ரயில்வே உணவு ஒப்பந்ததாரர் சுப்பிரமணியம் அப்படின்ற நபரை அணுகி அவரை திருமணம் செஞ்சுக்கிட்டு சேலத்தில் 11 ஆண்டுகள் குடும்பம் நடத்திட்டு வந்திருக்காங்க. அதன் பிறகு கடந்த ஆண்டு கரோனா அலைக்கு அப்புறமா சுப்பிரமணியம் கிட்ட சுகுணா தன்னோட தாய் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இன்னொரு புரோக்கர் மூலயமா கணேஷை அணுகி கல்யாணமும் செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறமா தான் நம்ம சொன்ன மேற்கொண்ட விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்கு. கணேஷை கல்யாணம் பண்ணதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா, தன்னுடைய முதல் கணவரான ரவி கிட்ட வரதட்சணை குடும்ப வழக்கு பதிவு பண்ணி ஒரு 10 லட்ச ரூபா நஷ்ட ஈடு வாங்கியிருந்தாங்க சுகுணா. அதே போல் கணேஷ் மேலேயும் வரதட்சணை குடும்ப வழக்கை பதிவு பண்ணி ஒரு பெரிய நஷ்ட ஈடை வாங்கி செட்டில் ஆகிடலாம் அப்படின்றது தான் சுகுணாவோட திட்டமாக இருந்துச்சு. இந்த வழக்கை பதிவு பண்ண போலீஸார் கணேஷோட தாயார் இந்திராணி கொடுத்த தகவலை வச்சு ஜோலார்பேட்டையில் சுகுணாவை கைது பண்ணி புழல் சிறையில் இப்போ அடைச்சிருக்காங்க. இந்த கைதை பற்றி கேள்விப்பட்ட சுகுணாவோட 2வது கணவர் சுப்பிரமணியம் சொன்ன விஷயம் என்னன்னா, சுகுணா ஜெயிலிருந்து வெளியே வந்ததுக்கப்புறமா அவங்க மனம் திருந்தி வந்தா அவரோட வாழ சுப்பிரமணியம் தயாராக இருக்கிறதா சொல்லியிருக்காரு. ஏன்னா அவருக்கு சுகுணா விட்டால் வேற யாரும் இல்லை அப்படின்ற விஷயத்த சுப்பிரமணியம் சொல்லியிருக்காரு. இந்த வழக்கு நம்மளுக்கு 2 பாடங்களை சொல்லி தருது. அது என்னன்னா, குற்றங்களில் ஆண் பெண் பேதமை கிடையாது. குற்றம் யார் செஞ்சாலும் அது குற்றமாக மட்டும்தான் பார்க்கப்படும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். 2வது விஷயம் என்னன்னா, நீண்ட நாட்களாக ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ திருமணமாகாத இருக்குன்னா இந்த சமுதாயம் அவங்கள ஒரு தவறான முடிவை நோக்கி தள்ள முயற்சிக்கும். அதாவது ஒரு வரன் வரும்போது அவங்கள பற்றி முழுமையாக விசாரிக்காமல் எந்த ஒரு முடிவையும் எடுக்கக்கூடாது. மாறாக சமுதாயத்தில் அவங்களுக்கு கொடுக்கப்படும் அழுத்தத்தினால அவங்க தங்களுக்கு கல்யாணம் ஆனால் போதும் அப்படின்ற ஒரே விஷயத்த மனசில் வச்சுக்கிட்டு அவங்க தவறான முடிவை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. உங்கள் வாழ்க்கையின் நிர்ணயம் உங்களோட கையில் தான் இருக்குது அப்படின்றத நாம் என்றைக்குமே மறந்துடக்கூடாது. பிறர் தரும் அழுத்தங்களுக்காக நம்ம முடிவை எடுக்கக்கூடாது அப்படின்றது என்னோட கனிவான வேண்டுகோள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா குட்டத்தின் குரல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கூடவே கமெண்ட்டும் பண்ணுங்கள். மேலும் ஒரு குற்றப்பின்னணி கொண்ட சம்பவத்துடன் உங்களை கூடிய விரைவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.